ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து அச்சு முறுக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் காமிச்ச மெஷரிங் கப்பில் 4 கப் அரிசி எடுத்து 3 hours ஊற வச்சு நான் இந்த மாதிரி வீட்டிலேயே காய வச்சுருக்கேன். நிழல்லையே ரொம்ப ஈரமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப ட்ரை ஆகிடவும் கூடாது. அரிசியை தொட்டால் கையில் ஒட்டணும், அந்த பதத்தில் இருக்கணும். அந்த அரிசியை எடுத்து ஒன்று மிஷினில் கொடுத்தா நீங்கள் அரைச்சிக்கிறதுனா அரைச்சிக்கலாம், இல்லை இந்த மாதிரி மிக்சியிலே போட்டு அரைச்சி இந்த மாதிரி நைஸாக சலித்து எடுத்துக்கோங்க. நல்லா நைஸாக இருக்கணும் மாவு. பிடிச்சா இந்த மாதிரி கொழுக்கட்டை மாதிரி பிடிப்படணும். அதுதான் மாவோட பதம். இந்த மாதிரி மாவு எடுத்து வச்சுட்டு இதுக்கு வந்து நான் இப்போ 4 கப்புக்கு 1 கப் வந்து சுகர் சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு ஒரு மிக்சிங் பவுலில் போட்டுட்டு இதுக்கு வந்து நான் 4 கப் அரிசிக்கு வந்து 3 முட்டை எடுத்திருக்கேன். 3 முட்டையும் உடச்சி ஊற்றி நல்லா சர்க்கரையோடு சேர்ந்து நல்லா அடிக்கணும். அது ஃபுல்லாக நல்லா கரைஞ்சிடணும். நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மாவு சேர்க்க போகிறோம். நல்லா நான் வந்து நல்லா அடிச்சிட்டேன், கரைஞ்சிருச்சு. இப்போது இதில் வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ண போகிறேன். இந்த முட்டையோட அளவு வந்து ஃபுல்லாக மாவு வந்து மிக்ஸ் ஆகிடாது. இதுக்கு மேற்பட்டு நம்ம தண்ணி சேர்க்க போகிறதில்ல, தேங்காய் பால் சேர்க்க போகிறோம். நான் வந்து ஒரு பெரிய தேங்காய் எடுத்து நல்லா முத்தின தேங்காய் எடுத்து நல்லா அரைச்சி பால் எடுத்து வச்சுருக்கேன், ஒரு பெரிய கப் ஃபுல்லாக. அதை தான் சேர்த்து இந்த அளவுக்கு நான் தோசை மாவு பதத்துக்கு இருக்கணும் மாவு. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி பார்த்துக்கோங்க. கூடவே ஒரு சிட்டிக்கை உப்பு சேர்த்துக்கோங்க. நான் எடுத்த பாலில் இவ்வளோ பால் மீதியாக இருக்குது, பரவாயில்ல. இது நம்ம போகும்போது சுட சுட வந்து மாவு கொஞ்சம் திக்காகும், அப்போ வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கடாயில் வந்து நிறையா ஆயில் ஊற்றி நான் வந்து நல்லா ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இதிலே வந்து நான் அச்சியை வந்து நான் ஊற போட்டிருக்கேன். நான் வந்து நான்ஸ்டிக் அச்சு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இரும்பு அச்சு வந்து நீங்கள் பழக்கப்படுத்திருந்தீங்கன்னா யூஸ் பண்ணுங்கள், இல்லைனா வேண்டாம். இந்த மாதிரி நான்ஸ்டிக் அச்சு வந்து மார்க்கெட்டில் நிறையா அவைலபிளாக இருக்குது, வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி அச்சி வந்து நல்ல சூடான அச்சியை தான் வந்து நம்ம மாவில் முக்கணும். ஃபுல்லாக முக்கிடாதீங்க, முக்கால்வாசி தான் இருக்கணும். அந்த அச்சி வந்து மாவில் முங்கி இருக்கணும். அந்த மாதிரி முங்கினதுக்கப்புறம் அதை எடுத்து நீங்கள் இந்த மாதிரி ஆயிலில் வச்சு 1 செகண்ட் விட்டுட்டு கொஞ்சம் நல்லா ஷேக் பண்ணிங்கனாலே அது கீழே விழுந்துடும். அந்த மாவுலேருந்து அந்த அச்சிலேருந்து அந்த முறுக்கு கீழே விழுந்துடும். அதுக்கப்புறம் அது ஓரளவுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌனுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் எடுத்துடலாம். அவ்வளோதான். இந்த ப்ரொசீஜர் தான் நான் இங்கே வந்து ஃபஸ்ட்டு வந்து இனிஷியலாக 1 போட்டு பாருங்கள். ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு பிகினிங்கில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி தெரியும், ஆனால் போக போக உங்களால் 4-5 முறுக்கு போட முடியும். ஸோ பிகினராக இருந்தால் 1லேருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி போட்டு நம்ம எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகிறோம். எல்லாத்தையும் எடுத்ததுக்கப்புறம் நான் காமிக்கிறேன். இப்போ எனக்கு 4 கப் மாவு அரிசிக்கே எனக்கு எவ்வளோ முறுக்கு வந்திருக்குன்றதையும் நான் உங்களுக்கு காணிக்கிறேன் கடைசியில். நான் ஃபஸ்ட்டு இனிஷியலாக ஒன்று தான் போட்டேன். ஏன்னா எனக்கு வந்து அந்த ப்ராக்டிஸ் வரல டக்குன்னு போடுறதுக்கு. ரொம்ப நாள் கழித்து நம்ம ஆக்சுவலாக வந்து தீபாவளிக்கு தான் பண்ணுவோம், ரெகுலராக அடிக்கடிலாம் பண்ணுற விஷயம் கிடையாது இந்த அச்சு முறுக்கெல்லாம். ஸோ வந்து நான் ரொம்ப நாள் கழித்து பண்ணுறதுனால எனக்கு அந்த ப்ராக்டிஸ் வரல டக்குன்னு போடுற மாதிரி. ஸோ அதனால் நான் 2, 3 அப்படி கொஞ்சம் இனிஷியலாக வந்து ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் நிறையா போட ஆரம்பித்தேன். கொஞ்சம் நேரம் ஆகும், ரொம்ப லேட் ஆகுது ப்ராசஸும். ஆனால் பட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா கிறிஸ்பியாக நல்லா சூப்பராக வந்தது. இதில் நான் ஒரு விஷயத்தை நான் சொல்ல மறந்துட்டேன். ஆக்சுவலாக மாவு நம்ம மிக்ஸ் பண்ணும் போதே கொஞ்சம் எள்ளும் சேர்த்துக்கணும். எள்ளு பிடிக்கின்றவங்க சேர்த்துக்கோங்க, பிடிக்காதுன்றவங்க விட்டுடலாம், ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போது வந்து நான் அச்சி வந்து எப்பயுமே நல்லா சூடாக இருக்க அச்சியை தான் வந்து நீங்கள் மாவில் டிப் பண்ணணும். ஒரு வாட்டி நல்லா டிப் பண்ணி 1 செகண்ட் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து ஆயிலில் ட்ராப் பண்ணிங்கன்னா ஈஸியாக விழுந்துடும். ரொம்ப நேரம் திரும்ப டிப் பண்ணிக்கிட்டே இருக்க தேவையில்ல. அந்த அச்சியை எடுத்து மாவில் ஒரு வாட்டி டிப் பண்ணாலே நல்லா டிப் ஆகிடும், நல்லா கோட் ஆகிடும் அந்த மாவு. அதுக்கப்புறம் நீங்கள் ஆயிலில் ட்ராப் பண்ணும்போது ஈஸியாக விழுந்துடும். இப்போ பாருங்கள், நான் ஒரு 3, 4ன்னு போட ஆரம்பிச்சிட்டேன். ரொம்ப ஈஸியாக இருந்தது. அதுக்கப்புறம் ஒன்றும் தெரியல. ஆனால் வந்து அச்சி வந்து ஒரு வாட்டி நீங்கள் போட்டு எடுக்கும்போது சூடாக இருக்கணும். எண்ணெயில் வச்சுட்டு எடுங்க. அப்போ தான் வந்து அந்த மாவு வந்து உங்களுக்கு ஒட்டும் அச்சில், இல்லைன்னா ஒட்டாது. பாருங்கள், எனக்கு ஒரு பெரிய வாளி ஃபுல்லாக முறுக்கு வந்தது நான் பண்ணதுலையே. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.